ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜெயராஜ் பேசுகிறேன். அதாவது இன்றைக்கி எதை பற்றின வீடியோனா, அதாவது லவ் பேர்ட்ஸ் வந்து வெயில் காலத்தில் வந்து நம்ம எப்படிலாம் பராமரிக்கலாம் அதை பற்றி இந்த வீடியோ. அதான் ஃபஸ்ட் எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா, வெயில் காலம்னு வந்துட்டாவே வந்து கம்பல்சரி பார்த்திங்கன்னா கொத்தமத்தில் வந்து கொஞ்சம் நிறையா போடணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து அப்படின்னா தான் வந்து இப்போ நம்மளே வந்து வெயில் காலத்தில் ஜூஸ் நிறையா குடிப்போம். அது எதுக்குன்னா பாடியை கூல் பண்ணுறது தான். அது மாதிரி வந்து நிறைய கொடுக்குங்க. எனக்கு கொத்தமல்லியில் மேக்ஸிமம் வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களால் நிறைய கொடுங்க. அப்படின்னா தான் குட்டிங்களும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். பெருசும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்து வெயில் காலத்தில் ஆக்டிவாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா பாருங்கள், கொத்தமல்லி தண்ணியில் நனைச்சி போடுங்க. அதுதான் வந்து உண்மையிலே பெனிஃபிட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தெனை வந்து எப்பயுமே இருக்கிற மாதிரி, ஏதாவது ஒரு ஃபுட்டுன்னு எடுத்துக்கிட்டால் 24 ஹவர்ஸும் அது கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஆனால் வந்து அது தெனை இருக்கிற மாதிரியே இருக்கும். தெனை சில இதெல்லாம் பார்த்திங்கன்னா இருக்கிற மாதிரியே இருக்கும். டக்குன்னு பார்த்திங்கன்னா தெனை வந்து காலியாக இருக்கும். ஏன்னா அது அந்த தொப்பி மட்டும் இந்த உள்ளே இருக்கனால அது வந்து தெனை இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துருங்க. அதே மாதிரி இந்த வெயில் டைம் வந்து தண்ணி வந்து 24 ஹவர்ஸும் இருக்கிற மாதிரியும் பாருங்கள். ஆனால் தண்ணி வந்து அழுக்கு அடிச்சினாலும் சில இதை குடிக்காது. தண்ணி முடிஞ்ச அளவுக்கு மாற்றிக்கிட்டே இருங்க. அவ்வளோதாங்க. இதை பண்ணினே போதும். அதுக்கப்புறம் வந்து இப்போது உங்கள் வெயிலுக்கு இது அடிச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி வைங்க. வெயில் அடிக்காத மாதிரி கொஞ்சம் க்ளோஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பானையை வந்து பானை முடிஞ்ச அளவுக்கு கட்டுங்க. பானை இல்லாட்டி ப்ரீடிங் பாக்ஸோட பானை வந்து இந்த டைம் வந்து கூலிங்காக இருக்கும். ஸோ பாக்ஸோட என்னையை பொறுத்த வரைக்கும் வெயில் டைம் வந்து பானை தான் பெஸ்ட்டு. பட் நம்ம எல்லா டைம்லையும் பானை தான் கட்டியிருக்கோம். ஸோ வெயில் டைமிங்கிறப்போ கொஞ்சம் பானை தான் என்னையை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு. ஏன்னா அதுதான் வந்து கூலிங்காக இருக்கும். குட்டிங்களுக்கும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக ஆக்டிவாக விளையாடுறதுக்கு எல்லாத்துக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து குட்டிங்க நிறையா இருந்துச்சுன்னா அதுங்களுக்கான தீனி வந்து கரெக்டாக ப்ரொவைட் பண்ணுதான்னு பாருங்கள். ஏன்னா குட்டிங்க மேக்ஸிமம் வந்து எல்லாமே தீனி ஊட்டுதா அப்படின்னு அதையும் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த குருவிங்க வந்து அதே மாதிரி இந்த ஒரு குருவி மட்டும் இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணி கீழே தள்ளி விட்ருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு குருவி மட்டும் அடுத்த முட்டையை எக்லேயே பண்ணியிருக்கோம். பட் அந்த குருவி வந்து இன்னும் வெளியே போகாமல் இருக்கும். அது முடிஞ்ச அளவுக்கு வந்து கீழே தள்ளி விட பார்த்துருங்க. ஆனால் இருக்கிற முட்டையை வந்து அழுகிடும். ஸோ அதுக்கு தான் சொல்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை பண்ண முடிஞ்ச அளவுக்கு வந்து லவ் பேர்ட்ஸ் வந்து ஈஸியாக வளர்த்திடலாங்க. அதுக்கப்புறம் நான் சொன்னால மார்னிங் டைம் நேற்றுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கதா, மார்னிங் டைமு முடிஞ்ச அளவுக்கு வந்து மார்னிங் டைமு ஈவினிங் டைமு குருவி வாங்க சொல்லியிருப்பேன். கம்பல்சரி அப்போ வாங்க. ஏன்னா அப்படின்னா தான் ஆக்டிவாக இருக்கும். பாருங்கள், நம்ம மார்னிங் டைமில் பாருங்கள் எவ்வளோ ஆக்டிவாக இருக்குது. இன்றைக்கி மதியான டைமில் எவ்வளோ சோர்ந்து இருந்துச்சு. அதுக்கு தான் சொல்கிறது. அதுக்கப்புறம் இதை பண்ணினீங்கன்னாவே போதுங்க, எல்லாமே குருவி வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெயில் டைமுங்கிற வரப்போ வந்து க்ளீனிங் ஒர்க்கு கம்மியாக இருக்குங்க. ஆனால் எவ்வளோ இதானாலும் கொஞ்சம் க்ளீன் பண்ணுறது வேலை வந்து நமக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெயில் காலம் முடிகிற வரைக்கும் கம்பல்சரி கொத்தமல்லி நான் சொன்னது கொடுத்துட்டே இருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.